Blessed day everyone. மிட்நைட் அதுமா நாங்கள் நடு ரோட்டில் வந்து நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னோ ஸ்டார்ம், பயங்கர ஸ்னோ ஸ்டார்ம் என்ன அவங்க சொல்லியிருக்காங்க. பிசி ப்ராவின்ஸில் ஐ திங்க் ஒரு இந்த 2 வருஷத்தில் நாங்கள் இங்கே மூவ் பண்ண 2 வருஷத்தில் இதான் ஒரு மிகப்பெரிய ஸ்னோ ஸ்டார்ம். பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஏன்னா சும்மா ஃப்ரீசிங் ரெயின் மட்டும்தான் வந்துச்சு. இப்போ இவ்வளோ ஸ்னோ வந்ததே பெரிய விஷயம். கனடாவில் நிறைய வருஷமாக இருக்கும். இவங்க 2 பேரும் பிறந்தது கனடாவில் தான். கிபெக்லேயும் ஒன்டாரியோ ப்ராவின்ஸ்லையும் இருந்துக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்னோ வரும். எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். இங்கே ரீசெண்டாக பிசியில் நாங்கள் ஒரு 2 இயர்ஸாக மூவ் பண்ணி இங்கே வந்து பார்த்தா அங்கே ஸ்னோவே வரையில. எங்களுக்கு அவ்வளோ கவலையாக இருந்துச்சு. ஆனால் என்ன சொல்லுவாங்க, நல்லார் ஒருவர் உள்ளரே அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. நல்லவங்க இருந்தால் மழை அவங்க வரும் மாதிரி நாங்கள் இங்கே வந்தோமோ. அதுக்கு பிறகு போன வருஷம் கொஞ்சம் ஸ்னோ வந்துச்சு. இந்த வருஷம் அதை விட பயங்கர ஸ்னோ. இப்போ 12 மணி. ஆனால் எங்களுக்கு அதை பார்க்கணும் மாதிரி ஆசையாக இருந்துச்சு. அதை நாங்கள் வெளியில் வந்துட்டு நாங்கள் ஒரு கொண்டாட்டம் ஒன்று செய்ய போகிறோம். நீங்களும் அதில் கலந்து கொள்ளுங்க. இப்போ கீழே வச்சோம்னா ஸ்னோமேன் ஸ்னோ ராக். நல்லா நீங்கள் உள்ளே போட்டு இது பண்ணலாம். ஊர்லலாம் சப்பாத்திக்கு மாவு பிசைவீங்க, புட்டு செய்கிறதுக்கு, இடியப்பம் செய்கிறது. ஆனால் நாங்கள் வந்து ஸ்னோவிலே எப்படி செய்வோம். எக்ஸ்ட்ரா ஸ்னோ. இங்கே பார்ப்போம் மூஞ்சி. Subscribe. இன்னைக்கு நாங்கள் நடுராத்திரியில் சேஃபாக இந்த ஸ்னோ ஸ்டார்முக்குள்ளே வந்து இப்போ மறுபடியும் நாங்கள் வீட்டுக்குள்ளே போக போகிறோம். குளிரில் வாயும் வரைக்கும். அண்ட் இந்த நிறைய நாளுக்கு அப்புறம் ஸ்னோ பார்த்ததுனால எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே எப்போவுமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Have a blessed day.